மல்டிமீட்டரில் 20 வோல்ட் வச்சு செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா டிசியில் இந்த வோல்டேஜ் எத்தனை காட்டுதுன்னா சார்ஜிங் கனெக்டில் இருக்குது 14.76. இப்போ சார்ஜிங் சப்ளை வருது, ஆனால் ரிமூவ் பண்ணி பார்க்கும்போது என்ன வோல்டேஜ் வருது? 13.15 வோல்ட் வருது. ஓகேவா? ரெண்டாவது, இப்போ வந்து ஆன் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா வித்தின் 2 செகண்டில் பேட்ரி ட்ரைன் ஆகிடுது. இது எதனாலன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் அப்படியே வச்சுருந்துருக்காங்க. திடீர்னு மறுபடியும் வந்து சார்ஜ் போட்டு பார்க்குறாங்க. அப்போ வந்து பேட்ரி வந்து சார்ஜ் ஏறிடுச்சு. வண்டிலாம் ஓடுது, ஆனால் சடனாக இதாகிடுது. 5 செகண்டு கூட ஓடல, அதுக்குள்ளே ஆஃப் ஆகிடுது அப்படின்றாங்கல்ல. அதனால இது இப்போ பாருங்கள், 2 செகண்ட்லேயே பார்த்திங்கன்னா வோல்டேஜ் எவ்வளோ ட்ராப் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த பேட்ரி வந்து வீக் ஆகிடுச்சின்னு அர்த்தம். இந்த பேட்ரி வந்து வீக் ஆகிடுச்சின்னா நம்ம வந்து பேட்டரியை மாற்றி தான் ஆகணும். அப்புறம் நம்ம சார்ஜ் போடும்போது இந்த மாதிரி இதெல்லாம் என்ன பண்ணோம்னா, இப்போ சார்ஜ் போட்டிங்கன்னா இப்போது போட்டோடனே ரெட் கலர் லைட் வரும், ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே உடனே வந்து க்ரீன் கலரில் மாறிடும். ஏன்னா வந்து இதனுடைய பேட்டரியோட இது வந்து வீக் ஆகிடுது. சரி, நம்ம சார்ஜ் போட்டு போவோம். இப்போ பாருங்கள், ரெட்டாக தான் இருக்குது. இன்னும் ஒரு செகண்ட் கழிச்சு நான் அப்படி பார்ப்போம். சரிங்களா? அதில் இருக்கிற பேட்டரி வந்து கனெக்ட் ஆகிருக்கானு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காட்டுறேன். நீங்கள் சில பேர் நம்ப மாட்டீங்க, சும்மா இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு. பாருங்கள் க்ரீனுக்குள்ளே அதுக்குள்ளே மாறிடுச்சு. இது என்ன காரணம்னா பேட்ரி வந்து வீக் ஆகிடுச்சு. இதை வந்து நார்மலாக இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து பேட்ரி வந்து மாற்றி ஆகணும். இந்த மாதிரி பேட்ரி பார்த்திங்கன்னா 6 வோல்ட் 2 பேட்ரி கொடுத்துருக்காங்க. இந்த 2 பேட்ரி வந்து பார்த்திங்கன்னா கடையில் கிடைக்கும். இப்போ வந்து அடுத்தது வந்து ரிமோட்டை பற்றி சொல்லித்தரேன். இந்த மாதிரி இதில் வந்து ரிமோட் வந்து இருக்கும். அந்த ரிமோட்டு பார்த்திங்கன்னா நார்மலாக எப்படின்னா, இப்போ 2 பட்டனே அந்த ஃபார்வேர்டு பேக்வேர்டு பட்டன், இந்த மாடல் ரிமோட் பார்த்திங்கன்னா அழுத்தி பிடிச்சோம்னா விட்டு பிளிங்க் ஆகிட்டும். உடனே ஆன் பண்ணோம்னா உடனே வந்து பேர் ஆகிடும். ஆக்சுவலி நம்ம இந்த ரிமோட்டில் வந்து பேட்ரி இல்லை, அதனால் தெரியல. அதே மாதிரி ஒரு மாடல் ரிமோட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரியான ஃபங்க்ஷன் இருக்கும், பேரிங் கோடு இருக்கும். அதை பற்றி வந்து பின்னாடி வந்து இந்த டப்பாவில் போட்டிருப்பாங்க அந்த கோடில். சரிங்களா? பாருங்கள், இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க ஃபஸ்ட்டு என்னென்ன பண்ணணும்னு சொல்லி. அதே மாதிரி அதோட பாக்ஸ்லேயும் போட்டிருப்பாங்க. சரிங்க? அது சம்மந்தமான ஒரு வீடியோவும் நான் போடுறேன். நீங்கள் வேணும்னு கேட்டிங்கன்னா, ஏதாவது இந்த மாதிரி டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பாருங்கள், இதில் வந்து 2-3 சுவிட்சஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார்வேர்டு பேக்வேர்டு, ரன்னு, ஸ்விங்கின்னு. இது வந்து ஆக்சிலேட்டர் சுவிட்சு. இந்த ஆக்சிலேட்டர் சுவிட்சு பார்த்திங்கன்னா கையில் அடியில் உள்ளே விட்டு அழுத்தினோம்னா அந்த கவரை தனியாக வந்துடும். அதுக்குள்ளே கழட்டினோம்னா, ஸ்க்ரூவை கழட்டினோம்னா அந்த சுவிட்சு தனியாக எடுக்கலாம். அந்த சுவிட்சை வந்து க்ளீன் பண்ணி போட்டோம்னா, இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அதை எப்படி க்ளீன் பண்ணி அந்த பைக் சர்வீஸ்ன்ற வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த சுவிட்சை எப்படி க்ளீன் பண்ணுறது, அந்த மாதிரி க்ளீன் பண்ணி போடும்போது பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே ரொம்ப நாள் ஆனதுனால கான்டாக்ட் வீக்காக இருந்ததுன்னா, அதாவது ஸ்பார்க் ஆகி கருப்பாக இருக்கும். அதை க்ளீன் பண்ணி போடும்போது கரெக்ட் ஆகிடும். சரிங்களா? அது மாதிரி வந்து அடுத்து வந்து இப்போ சர்க்கியூட் போர்டு பார்ப்போம். எல்லா சர்க்கியூட் போர்டில் எல்லா ஒயரும் கனெக்ட் ஆகிருக்கணும். ஏன்னா சில நேரத்தில் நம்ம தூக்கி மேலே இங்கேயும் போடுவோம், அப்போ வந்து கீழே இதாக இருக்கும், ஒயர் லூஸ் ஆகிருக்கும், எல்லாம் கனெக்ட் ஆகிருக்கான்னு போடுவோம். இதே மாதிரி பார்த்திங்கன்னா பவர் சப்ளை வந்து பார்த்திங்கன்னா இதிலேருந்து வரும், சார்ஜிங் பாயிண்ட்லேருந்து வரும். அந்த சார்ஜிங் பாயிண்ட்டில் பார்த்திங்கன்னா 3 ஒயர் இருக்கும். அந்த சென்டரில் இருக்கிற ஒயிட் கலர் ஒயர் இருக்குது பார்த்திங்களா, அந்த ஒயர் பார்த்திங்கன்னா நார்மலே பார்த்திங்கன்னா பேட்டரியோட கிரவுண்டு பிளாக் ஒயர் வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து தான் வரும். அவுட்புட் வந்து போர்டுக்கு இதில் வழியாக தான் வரும். அது வந்து சார்ஜ் கனெக்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம சப்ளை வந்து காரை ஆன் பண்ணால் கூட ஆன் ஆகாது. அதுக்கு வந்து இதுதான் காரணம். ஏன்னா இந்த பிளேட் வந்து டச் ஆகிறதுனால தான். அதுக்குள்ளேயும் ஒரு சின்ன ஃபால்ட் வரும். அதை பற்றி ஏதாவது யாருக்காவது அந்த மாதிரி டவுட் இருக்குதுன்னா மல்டிமீட்டர் இருந்தால் செக் பண்ணலாம் உங்களுக்கு. அப்படி இல்லைன்னா அதை எப்படி க்ளீன் பண்ணி போடுறதுன்றதையும் ஒரு வீடியோவில் போடுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். சரிங்களா?